ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சுகன்யா ஆஃப்ரிக்கன் லைஃப் ஸ்டைல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் டான்சானியாவில் தர்ஸ்லான்ற சிட்டியில் தான் இருக்கோம். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே டான்சானியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளைமேட் வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது மார்ச் அண்ட் ஏப்ரல் வந்து ஃபுல்லாமே வந்து மழை சீசன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் டெய்லியும் வந்து மழை வந்து இங்கே பேஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குது. டே டைமில் எல்லாம் வந்து ரொம்ப க்ளவுடியாக, அதே மாதிரி க்ளவுட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக டார்க்காக மிஸ்டியாக வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கு. இது பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த பீச் காற்றுடைய மனத்தில் வந்து அந்த கருவாடுடைய ஸ்மெல்லெல்லாம் வரும்போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். சாரி, இந்த கருவாடு வாசம்லாம் பிடிக்காதவங்களுக்கு வந்து நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். பட் அந்த சாப்பிட்றவங்களுக்கு தான் அவங்களோட அதோட சந்தோஷம் வந்து புரியும். ஈவினிங் டைம்லலாம் வந்து அந்த ஸ்மெல், கருவாடோடைய ஸ்மெல் வரும்போது சூப்பராகவே இருக்கும். இது பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து சம்மர் ஹாலிடேஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து விட்டாச்சு. என்னோடய பெரிய பொண்ணுக்கும் வந்து ஸ்கூல் ஹாலிடேஸ் வந்து பிகின் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. டியூஷனும் வந்து இப்போ வந்து மேம் வந்து ஊருக்கு போயிருக்கிறதுனால ஸோ டியூஷனும் வந்து இப்போதைக்கு இல்லை. ஸோ அதனால் இவங்க 2 பேர்த்தையும் நான் வந்து எப்படிலாம் என்கேஜ் பண்ணுறேன்னு பாருங்களேன். என்னோடய டாடா வந்து மார்க்கெட் வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து அதனால் நான் வந்து அந்த க்ளீன் பண்ணும்போது அவங்களையும் என்கேஜ் பண்ணி உட்கார வச்சுட்டேன். வாங்க எல்லோரும் நம்ம சேர்ந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மழை வரதுனால 2 பேரும் மழையில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அந்த ஒர்க் வந்து சீக்கிரமாகவும் கம்ப்ளீட் ஆகிடும்ல. ஸோ அதனால் நாங்கள் 2 பேரும் பண்ணுறத பார்த்துட்டு என்னோடய சின்ன பொண்ணும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. அவளும் வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பண்ணா. எல்லா ஆக்டிவிட்டீஸும் வந்து சின்ன குழந்தைங்க வந்து எப்போதும் பெரியவங்கள பார்த்து தான் வந்து கற்றுக்குவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இப்படி தான் வந்து நம்ம ஸ்க்ரீன் டைம் வந்து அவாய்ட் பண்ணிடணும். மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்ஸ்லாம் வந்து நம்ம பண்ணும் போது அவங்களையும் வந்து என்கேஜ் பண்ண வைக்கணும். நான் கீரை ஆயும் போது வந்து அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு நான் வந்து ஆய வைப்பேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்க கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அவங்களும் ஹாப்பியாக அதில் இன்வால்வ் ஆகி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. ஸோ இந்த புதினா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது எல்லாமே வந்து ஆஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சோயா புலாவ் வந்து நான் பண்ணியிருந்தேன். அந்த சோயா புலாவ் வந்து 2 பேர்த்துக்கும் நான் வந்து பிளேட்டில் வந்து போட்டு கொடுத்துருவேன். அப்போ இந்த சின்ன பொண்ணும் வந்து அக்காவை பார்த்துட்டே வந்து அவளும் வந்து சாப்பிட ஆரம்பிப்பாள். அவள் எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சமாக சாப்பிட்றாளோ அவ்வளோக்கெல்லாம் நான் வந்து விட்டுருவேன். அதுக்கப்புறமேல்ட்டு நான் வந்து வேணும்னா நான் மறுபடியும் வந்து நான் வந்து ஊட்டி விடுவேன். பட் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் வந்து அவங்களா எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம வந்து விடணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அவங்க லேர்ன் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் வந்து நீங்கள் அவங்களுக்கு சாப்பிட்ற கொடுக்கணும். லைக் நூடுல்ஸ், பாஸ்தா, தோசை, குட்டி குட்டியான தோசை இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஊற்றி கொடுத்து நம்ம சாப்பிடும் போது அவங்களும் ஒரு பிளேட்டில், சின்ன பிளேட்டில் வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது எப்படி வந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை பார்த்து கற்றுக்குவாங்க. ஆஃப்டர்நூன் லன்ச்லாம் முடிச்சுட்டு ஒரு குட்டி நேப்புக்கு அப்புறம் ஈவினிங் வந்து மேலே எங்களோட டெரஸ்க்கு வந்து நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 hour ஆர் 2 hours வந்து நல்லா வந்து விளையாட வைப்பேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளைட்ஸ் வந்து வந்துட்டு போயிட்டு இருந்தது. இங்கே வந்து இங்கே டான்சானியாவிலேருந்து இந்தியாவுக்கு மும்பை தான் வந்து பிளேஸு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 hours ஜேர்னி தான் ஃப்ளைட். இங்கே வந்து ரொம்பவே வந்து ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. எங்களுக்கு வந்து அது ஒரு அட்வான்டேஜஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஜாம்பியாவில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ட்ராவலிங் டைம் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. அரவுண்ட் 11 hours 14 hours வந்து ஆகும் ட்ராவலிங் பண்ணுறதுக்கே. நாங்கள் இருக்கிற பிளேஸில் இருந்து பை கார் ட்ராவல், அதுக்கப்புறம் ஃப்ளைட் ட்ராவல்னு பண்ணும்போது ரொம்பவே டயர்ட் ஆயிடுவோம். அரவுண்ட் 2 daysக்கு வந்து நம்ம ட்ராவலிங்காக இருக்கும். பட் இந்த கண்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ட்ராவலிங் டைம்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து ஒரு சந்தோஷம், ஒரு குட்டி சந்தோஷம். இப்போ ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் பெரிய பொண்ணு பண்ணானா அதை பற்றி இவளும் பண்ணிகிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியெல்லாம் அப்படியே ஓடிட்டுருக்கும். அப்புறம் அவள் வந்து குச்சியெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தானா இவளும் வந்து குச்சி வச்சு விளையாண்டுட்ருப்பா.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் டெரஸில் இருந்து பீச் வியூ வந்து நல்லா தெரியும். அன்றைக்கி வந்து ஒரு டைம் திடீர்னு தான் நாங்கள் பார்த்தோம். நானும் என்னோடய பெரிய பொண்ணும் வந்து வந்திருந்தோம் ஒரு டைமு. அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூரத்தில் வந்து நிறைய ஷிப்ஸ் எல்லாம் வந்து அங்கே வந்து போர்ட்டில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அப்போ வந்து நான் ஜூம் பண்ணி நான் பார்த்தேன். நான் பார்க்கும்போது தான் வந்து அங்கே நிறையா ஷிப்ஸ்லாம் வந்து இருக்கிறத வந்து நாங்கள் பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்து எப்படி வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு வந்து லைக் ஆதார் கார்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, ஸோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வந்து நம்ம எக்ஸ்பேட்சர்ஸ் வந்து வெளியிலேருந்து வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பெர்மிட்ஸ் கார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த கார்டு வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த கார்டு இருந்தால் தான் நான் வந்து நம்ம வெளியில் வந்து அவுட் சைட் த கண்ட்ரீஸ்க்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் இங்கே டான்சானியாவுக்கு. அதனால் அந்த கார்டு வரத்துக்காக தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவுட் சைட் த பிளேஸ் வந்து இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கல. அதனால தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சேன்னா அது எல்லாத்தையும் நான் ஷூட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து கோயிலுடைய கோபுரம் வந்து தெரியுது. இதுதான் பாருங்கள் பீச்சு. இந்த பீச்சில் பாருங்களேன், நிறைய ஷிப்ஸ் வந்து அங்கே வந்து நின்றுட்டுருக்கோம். நிறையா வந்து கண்டெய்னர்ஸ்லாம் வந்து அந்த ஷிப்ஸில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு 6 ஷிப்ஸாவது அந்த இடத்துல வந்து நின்றுட்டுருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சைடில் வந்து இன்னொரு சைட் ஆஃப் சீயோட வியூ வந்து தெரிஞ்சுது. அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல தான் நாங்கள் போய் ஃபிஷ் எல்லாம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். அதனால் அந்த இடத்துக்கும் வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ வந்து நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து அங்கேயும் போய் நாங்கள் ஃபிஷ் வாங்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.